ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேஜிக்கல் ஸ்டீம், ஆவி பிடிப்பது. இந்த ஆவி எப்படி பிடிக்கணும், இதில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து போட்டு பிடிக்கணும், இது பிடிக்கிறதால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கிதுன்னு இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆவி பிடிக்க என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் துளசி, கொஞ்சம் வேப்பலை, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் நொச்சி இலை, கொஞ்சம் ஆடாதோட இலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஆவி பிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கிடைக்காதவங்க மெடிக்கல் ஸ்டோரில் ஆவி பிடிக்கிற மாத்திரைன்னு ஒன்று இருக்கும், அதை வாங்கி நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை உடச்சி போட்டு கூட நம்ம ஆவி பிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த பிக்சரில் காமிச்சிருக்க இல்லையா ஆவி பிடிக்கிற மிஷின், இந்த மாதிரி மிஷின் வாங்கி அதில் தண்ணி ஊற்றி யூக்கலிப்டஸ் ஆயில் இல்லைன்னா விக்ஸ் எதையாவது போட்டு நல்லா நம்ம ஆவி பிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது யார் யார் பிடிக்கலான்னா டஸ்ட் அலர்ஜி, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா, இம்யூன் கம்மியாக இருக்கிறவங்க, அடிக்கடி சளி காய்ச்சல் பிரச்சனை வரவங்க, தலைவலி, தலைபாரம். நெக்ஸ்ட்டு இந்த ஆவி பிடிக்கிறதால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவாச பிரச்சனைகள் சரியாகுது. மூக்கடைப்பு, மூச்சு திணறல், மூக்கில் நீர் ஒழுகுது, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க வேப்பிலை, துளசி, மஞ்சள், நொச்சி, ஆடாதோட இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆவி பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம சுவாச பாதையில் இருக்கிற பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் கொன்று அங்கே இருக்க சளி எல்லாம் இலக்கி நமக்கு ப்ரீத்தை இன்னும் ஈஸியாகுது. நெக்ஸ்ட்டு சைனசைட்டிஸ் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல எஃபெக்ட். இந்த சைனஸ் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த முகத்தில் அங்கங்கே சளி தேங்கி நின்று முகம் பார்க்கறதுக்கே பஃபியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 டைம் இந்த ஆவி பிடிச்சிங்கன்னா அங்கே இருக்கிற சளி எல்லாமே இலகி உங்களுக்கு ப்ரீத் இன்னும் ஈஸியாகும். நெக்ஸ்ட்டு தலைவலி, தலைபார பிரச்சனையில் இருக்கிறவங்க நார்மலாக இப்போது மூக்கில் நீர் ஒழுகுதுன்னா சீந்தி வெளியே எடுத்துடணும். அதை விட்டுட்டு நம்ம உள்ளே இழுக்கிறதால என்ன ஆகுதுன்னா அந்த சளி எல்லாமே தலையில் போய் கோத்துக்கிடுது. ஸோ தலையில் சளி கோக்குறதால என்ன ஆகுதுன்னா இன்னும் தலைவலி பிரச்சனை அதிகமாகுது. இன்னொன்று சொல்லப்போனால் இந்த தலை குளிச்சுட்டு தலையை ஒழுங்காக தோத்தாமல் அப்படியே விட்டுருவாங்க. சில பேர் தோத்திட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த துண்டை அப்படியே கெட்டி வச்சுருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கனால என்ன ஆகுதுன்னா அந்த தலையில் நீர் அப்படியே சேர்ந்து தலைவலி அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த தலையில் கோந்திருக்க அவ்வளோ நீரும் வெளியே வந்துடும். நெக்ஸ்ட்டு கரும்புலி பிரச்சனையில் இருக்கிறவங்க ஆவி பிடிக்கும்போது அந்த சூடான காட்சி நம்ம முகத்தில் படும்போது முகத்தில் இருக்க ஸ்போர்ஸ் எல்லாம் திறக்கிறது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்க அழுக்குகள்லாம் நீங்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆவி பிடிக்கிறது எப்படி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட் அண்ட் தேங்க்யூ.